ஹாய், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கருவேப்பிலை துவையல். இது ரொம்ப ஈஸியாக செய்யலாம். இது எப்படி செய்கிறதுன்றதை இப்போ நம்ம பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்: நல்ல கருவேப்பிலையை இந்த மாதிரி வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. புளி ஒரு லெமன் சைஸ், இஞ்சியும் பூண்டையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 காஞ்ச மிளகாய், கடலைப்பருப்பு. இதுதான் தேவையான பொருள். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடலைப்பருப்பை வறுத்துக்கலாம். கடலைப்பருப்பு கருகாமல் நல்லா சிம்மில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. ரொம்ப ஈஸியாக செய்யலாம், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதில் நம்ம அப்படியே ரைஸ் போட்டு கலரி கூட பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் கொடுக்கலாம். 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. சிம்லேயே நல்லா எல்லாத்தையும் நல்லா வதக்கணும். இஞ்சி பூண்டையும் ஆட் பண்ணிடலாம். நல்லா வதக்குங்க. அதோட அந்த பச்சை வாசனைலாம் போகணும். அப்போ தான் இந்த துவையல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இஞ்சி பூண்டோட அந்த பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கருவேப்பிலையை சேர்த்துடலாம். கருவேப்பிலையை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கட்டும். இப்போ நாம் எடுத்து வச்சுருக்க அந்த புளியும் சேர்த்துக்கலாம். புளியை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கட்டும். இதை நம்ம தோசை, சப்பாத்தி, இட்லி கூட வச்சு சாப்பிடலாம். ரொம்ப ஹெல்த்தி கூட. கருவேப்பிலை இந்த மாதிரி நம்ம பண்ணி சாப்பிட்றது ரொம்ப நல்லது. யூஸ்வலாக குழம்புல இருந்தால் நம்ம அதை எடுத்து தனியாக வச்சுடுவோம். இப்படி நம்ம பண்ணும்போது அது நம்ம நல்லா எல்லோரும் சாப்பிடுவாங்க. நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஆஃப் பண்ணி ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறமா அதை ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிடலாம். கண்டிப்பாக நம்ம ஆற டைம் கொடுக்கணும். இப்போ நம்ம அரைச்சிடலாம். அரைச்சதை பாருங்கள். ஃபஸ்ட்டு சும்மா கிரைண்ட் பண்ணிட்டு அப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ அதே கடாயில் எண்ணெய் ஊற்றி தாளிக்க போகிறோம். கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் நம்ம அரைச்ச இந்த பேஸ்ட்டை அதில் ஆட் பண்ணிடலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த விழுதை இதில் சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் இது. நீங்கள் எல்லோரும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம தாளித்து நல்லா அதை வதக்கி விடலாம். அவ்வளோதான், நம்மளோட கருவேப்பிலை துவையல் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்க்கும் போதே எவ்வளோ டேஸ்டியாக தெரியுது. நீங்களும் இதை எல்லோரும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.